சென்னை ஹாம்ஸ்டர்ன்ற பெட் ஷாப் தான் வந்திருக்கோம். லசாப்ஸோ பிரீடு மாதிரி இருக்குது. அதான் பொமேரியன் மாதிரி முடி ஃபுல்லாக நல்லா புசு புசு புசுன்னு வந்துடும். நைட்லாம் உட்காந்துனா ஒரு சில நேரம் ஃபுல் டே நைட்டே ஆயிரும். ஃபுட்டெல்லாம் என்னச்சு போகிறீங்க இகுவானாக்கெலாம்? வெஜிடபிள்ஸ் தான் ப்ரோ. கேரட்டு ஒன்று பெருசு இருந்தது, கடிக்குது அதுன்றதுனால கொடுத்துட்டேன். இது க்ரீனே இருக்கும். ப்ரீடிங் ஏஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு வரது கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ. அவங்க வந்து வேறு டைப் ஆஃப் ஹாம்ஸ்டர்ஸ். இது அடல்ட்டே இந்த சைஸ் தான் இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மேஜராக பேர்ட்ஸ்ன்னு பார்த்தா என்னோட ஸ்டாக் மட்டும் தான் வச்சிருப்பேன். காடையிலேயே சின்ன சைஸ் ஆஃப் பறக்குது. டேரெக்டாக இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் அவர் காண்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்து அப்ரோச்சபிளாக இருக்கும். காலை கடிக்கிறான் ஜம்ப் பார்த்தீங்களா? ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு முரளிஸ் விலாக். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்ஜிக்கரையில் இருக்கிற சென்னை ஹாம்ஸ்டர்ன்ற பெட் ஷாப் தான் வந்திருக்கோம். பெட் ஷாப் பற்றி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடம் எங்கே இருக்குன்னா, அம்ஜிக்கரையிலேருந்து ஸ்கைவாக் தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே வந்து சுண்ணாம்பு கால்வாய்ன்ற ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் நீங்கள் ஃபைன் பண்ணலாம். அட்ரஸ் டீட்டெயிலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ என் கூட வந்து ஷாப்போட உரிமையாளர் இருக்கார். ஸோ நம்ம வெயிட் பண்ணாமல் அவர்கிட்ட டேரெக்டாக கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் ஃபார் அலோவிங் அஸ் டு டேக்கிங் திஸ் வீடியோ. ஸோ உங்கள் பேர் சொல்லுங்கள், எவ்வளோ நாளாக நீங்கள் இந்த ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க? என் பேர் சிவனேசன். சென்னை ஹாம்ஸ்டர்ஸ் சொல்லி ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 99% ராடன்ஸ் இருக்கும். ஸோ ராடன்ஸுன்றது ரேட்டு அணில் மாதிரியான வெரைட்டி. ஸோ அந்த வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ அதை தவிர பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் எதுனாலும் அரேஞ்ச் பண்ணியும் கொடுக்கலாம். ஸோ இக்வானா, டாரன்டுலாஸ்ன்ற ரைட்டெல்லாம் நம்மகிட்ட ரெகுலராக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பேர்ட்ஸ் வேணாலும் நம்ம கேட்டால் அரேஞ்ச் பண்ணி தர மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில பேர்ட்ஸ் மட்டும் ஸ்டாக்காக வச்சுருப்பேன். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் பெட்ஸ்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி வந்து ஆன்லைன் சேலாக தான் இருக்கும். ஸோ இவங்களோட இன்ஸ்டாகிராம் டீட்டெயில்ஸும் அப்புறம் ஃபேஸ்புக்கு, யூடியூப் பார்த்து தான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து பை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். பட் இப்போ வந்து நம்மளோட முதல் வேலை இங்கே என்னென்ன பெட்ஸ் இருக்குது, என்னென்ன காஸ்ட்டில் வந்து சேல் பண்ணுறாரு, அப்புறம் என்ன டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் எக்ஸாட்டிக் பெட்ஸ் வந்து வச்சிருக்காரு, அதை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ வாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் ஜி. ஸோ இப்போ வந்து என்னென்ன பெட்ஸ் என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பெட்ஸை பற்றி சொல்லுங்க ஜி. இதை பற்றி ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா சிரியன் ஹாம்ஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. சிரியன் ஹாம்ஸ்டர்ஸ். ஹாம்ஸ்டர்ஸ்லேயே வந்து இவங்க தான் பேசிக் வெரைட்டி மாதிரி. ஸோ எல்லாரும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஒரு ரொம்ப சாஃப்டான பெட் இவங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக ஹேர் வளர்ந்துரும். நல்லா ஃபுல்லாக புசு புசுன்னு அப்படியே பொமேரியன் மாதிரி இருப்பாங்க. ஸோ ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினாக இருக்கிற மாதிரி இருக்கும், முடி எதுவும் இல்லாமல். ஸோ கொஞ்சம் பிளெயினாக இருப்பாங்க. மேல்ஸ் மட்டும் கொஞ்சம் மேல்ஸ் வந்து அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேர் வந்துடும். செம கியூட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக, ஈஸி டு ஹேண்டில். ஸோ வீட்டில் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருமே மெயின்டைன் பண்ணலாம். இவங்க வந்து ஸோ இவங்க ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா குட்டிங்க வந்து 850 பேரு. ஸோ அடல்ட் மட்டும் 1200 வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அடல்ட் ஸ்டேஜ். இதெல்லாம் ஃபுல் அடல்ட். இவங்கலாம் வந்து 6 months 7 months மேலே இருப்பாங்க. இவங்களாம் 1200 வரும் பேரு. ஸோ மேல் மட்டும் வேணும், நான் மேல் மட்டும் வச்சு வளர்க்க போகிறேன்னா மேல் மட்டும் 500 450 அந்த ரேஞ்சில் கொடுத்துடலாம். ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா பேர் வந்து 1200 சொல்கிறாங்க. ஐ மீன் அடல்ட் வந்து 1200. இதே நீங்கள் வந்து குட்டியில் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா அது வந்து 850 rupeesல ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து மேல் மட்டும் வேணும்னா அது வந்து 550 600 அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ செம்மையாக இருக்குது, பார்க்கறதுக்கே ரொம்ப புஸ் புஸ்ன்னு இருக்கு. இங்கே பாருங்க, இது தனியாக நீங்கள் க்ரூம் பண்ணலாம் செம்மையாக. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 4-5 கலர்ஸ் டிஃப்ரெண்டாக இருக்கு. ஒயிட்டு, ப்ரௌனு, பிளாக் அண்ட் ஒயிட்டு. ஒயிட்ல அது ஃபுல் ஒயிட்டு. இது பக்கா பொமேரியன் மாதிரியே இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்கு ஆக்சுவலாக. பாருங்க. ஸோ டெயில் வந்து இதுக்கு டெயில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ இவங்க ரேட்டுன்ற மாதிரி வெரைட்டி கிடையாது, ரேபிட்ல வெரைட்டில மாதிரி வருவாங்க. டெயிலே காணும் பாருங்க, குட்டியாக இருக்கு லைட்டாக. இங்கே பாருங்க, சும்மா ஒரு 1/2 inch அந்த மாதிரி சைஸில் தான் இருக்கு. இவர் யார் ஜி? அது டுவார்ஃப் ஹாம்ஸ்டர்ஸ். ஸோ இவங்க வந்து வேறு டைப் ஆஃப் ஹாம்ஸ்டர்ஸ். இது அடல்ட்டே இந்த சைஸ் தான் இருக்கும். அடல்ட் ஃபுல்லி க்ரோன் அது ஹாம்ஸ்டர். அது பூனை மாதிரியே இருக்குது ஆக்சுவலாக. பூனைங்க இருக்கிற கலர் மாதிரியே இருக்குது, செமையாக இருக்குது. இங்கே பாருங்க, இவங்க வந்து தனித்தனியாக தான் விடணும். இல்லை அப்படி கிடையாது, இவங்க வந்து கம்யூனிட்டியில் இருப்பாங்க. பட் குட்டிலேருந்தே ஒன்றா வச்சு வளர்க்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சிங்க டாக் மாதிரி தான் வச்சிங்கன்னா பவுண்டரி மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த ப்ரீடோட நேம் இவங்க டுவார்ஃப் ஹாம்ஸ்டர்ஸ். ஆனால் இவங்க கிட்ட ஒரே ஒரு இது என்னன்னா, ஒரு சில ஹாம்ஸ்டர்ஸ் கொஞ்சம் கடிக்கும். ஸோ அதுதான் ஒரு இது. சின்ன பசங்க ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ மற்றபடி இவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக செம்ம ஆக்டிவ். சிரியன் ஹாம்ஸ்டரோட ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ ஒரு வீல்லாம் கொடுத்து ஓட விட்டிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ துருன்னு இருப்பாங்க, பிளேஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிளேஃபுல். கலர்ஸும் இவங்க வேரியஸ் ரேஞ்சில் இருக்கும். ஸோ இவங்கலாம் வந்து குட்டிங்க இதுவே வந்து உங்களுக்கு 1 month ஆன குட்டி. ஸோ இவங்கலாம் பார்த்தீங்கன்னா 1 year மேலே இருக்கும். 1 year மேலே இருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் மட்டும் இவங்களோட கலர்ஸ் ரேஞ்ச் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்களாம் என்ன பேர் வந்து இவங்க பேர் 850 தான் ப்ரோ. இவங்களும் 850 தான். கலர்ஸ் இந்த மாதிரி டபுள் கலர்ஸ் மட்டும் பேர் 1500 வரும். பட் ஈஸி டு மெயின்டைன். இவங்க எல்லாருமே ஈஸி டு மெயின்டைன். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவே பெருசாக கிடையாது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிங் 15 days ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணணும். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் கொடுக்குற ஃபுட், கேரட்டு, பீன்ஸு, ஸ்வீட் கார்னு, ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸே கொடுத்துக்கலாம். ஓவர் ஃபீட் பண்ணாமல் அளவாக கொடுக்கணும். இவங்க எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் ஃபீட் பண்ணாலும் எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வச்சுப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் சாப்பிட்டுப்பாங்க. இன்ட்ரெஸ்டிங். ஓகே, நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்னு கவலைப்பட தேவையில்ல. அவங்களே அவங்களுக்கு தேவையானது தான் சாப்பிடுவாங்க. ஆனால் எடுத்துகிட்டு போய் எவ்வளோ கொடுத்தாலும் எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வச்சுப்பாங்க. ஸோ நீங்கள் 850 சொன்னீங்களா, இது வந்து சின்னதுங்களா இல்லை ஃபுல்லி அடல்ட் மட்டும்? இதில் வந்து இதுவும் அதே ரேட் கொடுத்துடலாம். ஸோ இந்த ஆம்சஸை பொறுத்த வரைக்கும் சூப்பர். ஸோ இந்த கலர்ஸ் மட்டும், இந்த டபுள் கலர்ஸ் மட்டும் ரேட்டு கூட வரும். இந்த ஒயிட் வித் ப்ரௌனு, ஒயிட் வித் பிளாக் இருக்கிறது மட்டும் பேர் 1500 வரைக்கும் வந்துடும். ப்ளைனாக இருக்குது, கொஞ்சம் ப்ளைனாக இருக்குதுலாம் நார்மல் ரேட். ஓகே ஜி. ஸோ இது எப்பவுமே அடியில் வந்து நம்ம இது போட்டு வச்சு, இது உமி எதுக்குன்னா பெட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு வந்து இவங்களதுல யூரின்ல வந்து அமோனியா ஃபார்ம் ஆகும். ஓகே. ஸோ அந்த அமோனியா அவங்க அஃபெக்ட் பண்ணுறக்கூடாதுன்றதுக்காக ஒரு ரீசனும், ப்ளஸ் வந்து இது வந்து உங்களுக்கு வீட்டில் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும், இல்லை இவங்களுக்கு ஸ்வெட் ஆகிற மாதிரி ஆயிரும். ஸோ பெட்டிங் இல்லைன்னா, ஸோ அதுக்காக தான் மெயினாக பெட்டிங் போடுறது. இவங்களுக்கு ஹைடிங் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஹைட் ஆகிறதுக்காக கொடுக்குறது. இவர் ரொம்ப அக்ரெசிவாக இருக்குங்க, செமையாக வளர்றாரு. இந்த வெரைட்டி பேர் பார்த்தீங்கன்னா மங்கோலியா ஜெர்பிள்ஸ்னு சொல்லுவாங்க. மங்கோலியா ஜெர்பிள்ஸ். இவங்க பார்க்க வந்து ரேட் மாதிரி இருப்பாங்க. பட் ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் த கூட்டாக இருக்கும். நார்மல் ஏலியோட ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி வால் எண்ட்லேயும் முடி இருக்கும். முடி நல்லா புதுசாக இருக்கும். செம்ம சாஃப்ட். அதே மாதிரி எல்லாரும் ஃப்ரீ டு ஹேண்டில், கடிக்கவே மாட்டாங்க. வாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெருசாக இருக்குது, நல்லா திக்காக இருக்கும். அந்த சிங்க வால் மாதிரி அப்படியே புசுன்னு இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. மேலே வந்து தடவும் போதே தெரியுது பாருங்க, செம சாஃப்ட் இது. ஸோ இதெல்லாம் எவ்வளோ ஜி பேர்? இவங்க வந்து பேர் 2500 வந்துருவாங்க. 2500. இவங்களோட லைஃப் ஸ்பேன்லாம் எவ்வளோ? இவங்க 4.5 to 5 years வரைக்கும் இருப்பாங்க. 4.5 years. ஓகே. ஸோ இவங்க வந்து ரொம்ப ஈஸி டு மெயின்டைன். அதே மாதிரி சின்ன பசங்க யாருனாலும் ஹேண்டில் பண்ணலாம். ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா 2 feet டேங்காக இருந்தாலும் குதிச்சிருவாங்க. ஓ, ஏறிடுவாங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து லாக் மட்டும் கரெக்டாக போட்டு வைக்கணும். மேலே வந்து டாப் இருக்கணும். டாப் கன்ஃபார்மாக வேணும் இவங்களுக்கு. அதே மாதிரி யாருனாலும் ஹேண்டில் பண்ணலாம். சின்ன பசங்கள்லேருந்து யார் ஹேண்டில் பண்ணாலும் கடிக்கலாம் மாட்டாங்க. நானே ஹேண்டில் பண்ணுறேன் பாருங்க, புதுசாக வரேன். ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. அநியத்துக்கு ஃப்ரெண்ட்லி. அதே மாதிரி நல்லா ஜம்ப் பண்ணுவாங்க. வீல்லாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக ஓடுவாங்க. ஓ, கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பர்ட்ஸ்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஈஸி டு மெயின்டைன் தான். ஆக்சுவலாக இது வந்து ஈஸி டு ஹேண்டில்னு சொல்லலாம். ரொம்ப யூஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. எந்த ஒரு இதுவுமே கிடையாது, கடிக்கலாம் இல்லை, ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம் பாருங்கள். ஸோ இவங்களோட பேர்லாம் என்ன ரேட் வருது? அதான் இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வரும். ஒயிட்டு, ப்ரௌனு, பிளாக்கு, இந்த மாதிரி. இவங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ் 2500. 2500. ஓகே. இவங்க இவ்வளோ தான் ஹைட்டுங்களா இல்லை இதோட கொஞ்சம் மட்டும் சைஸ் போடுவாங்க? சைஸ் இன்னும் பெருசாக, கொஞ்சம் பெருசாகுவாங்க. ஓகே. இதெல்லாம் ஒரு 1 year இருக்குங்களா இல்லை? இவங்க வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9 months. 9 months ஆகுது. ஸோ இவங்களாம் 9 months பேபி தான். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதை விட கொஞ்சம் சைஸ் பெருசாக வாங்கலாம். வெயிட் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். சைஸ் அவ்வளோதான். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் வேரியண்ட்டு ரொம்ப குட்டி. இதுவும் செமையாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இவங்களுக்குலாம் என்ன மாதிரி டிஃபெக்ட் மீன்ஸ் இவங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா பெட்டிங்னால வர ப்ராப்ளம் தான் இவங்களுக்கு வரும். பெட்டிங் ப்ராப்ளம். இந்த 15 days ஒன்ஸ் அது கரெக்டாக மாற்றிட்டிங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அது ஒன்று. அது தவிர வந்து ஃபுட்டு எடுக்கலனா மட்டும் எங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பி என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் கொடுத்துருவோம், ப்ரொவைட் பண்ணுவீங்க. ஸோ அது என்ன ப்ராப்ளம் கரெக்டாக அந்நேரம் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ மெயின் ரீசன் ஃபுட்டு எடுக்கல, ஒரே இடத்துல உக்காந்துட்டு இருக்குன்னா ப்ராப்ளம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுவும் மேஜர் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு கிடையாது. ரொம்ப ஹார்ட்லி பெட்ஸ் என்ன தான் இருந்தாலும் தாங்குவாங்க. ஸோ அந்த பெட்டிங்கு இதுதான் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் மட்டும் தான் இவங்களுக்கு. சூப்பர் சூப்பர். ஸோ கைஸ் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பெட்டு. ஸோ இவங்க பேர் ஹெட்ஜாக்னு சொல்லுவாங்க. ஹெட்ஜாக்ன்றது வந்து ஷார்ட் சைஸ் ஆஃப் முள்ளமன்ற மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளேஃபுல். மேலே மட்டும் அப்படியே முள்ளா இருக்கும். பட் அவங்க பயந்தா மட்டும் குத்துற மாதிரிலாம் இல்லை. இப்போ நார்மல் இவங்க டேம்டு. ஸோ என்னோட இவ வந்து 2 years ஏஜ் இருக்கும். ஸோ அதனால ரொம்ப ஃப்ரெண்ட்லி இவ.
அதனால எதுவும் இருக்காது. இது வந்து ஹேண்டில் பண்ணாத பெட்டாக இருந்தால் முள்ளு ஒரு சில பேர் நல்லாவே குத்தும். இப்போ வந்து முள்ளு அமுக்கி வச்சிருக்கு. இவங்க வந்து குத்துற அந்த டென்ஷனான ஸ்டேட்ல கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்லியா இருக்கனால ஒன்றும் தெரியாது. இவங்க டென்ஷன் ஆனா அப்படியே பால் மாதிரி உருண்டுக்கிட்டு தொடவே விட மாட்டாங்க. ஸோ இந்த முள்ளெல்லாம் அப்படியே விரிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ ஆக்சுவலாக மேலே பாருங்க ரொம்ப டேம் பண்ணதுனால நான் தொடுறேன், எனக்கு ஒன்றுமே இல்லை. சப்போஸ் இவங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா அப்படியே இந்த பால் மாதிரி படுத்துட்டு தொடவே விட மாட்டாங்க. வந்து குத்துற மாதிரி ஆயிடும். இங்க பாருங்க ஸ்டார்ட் ஆகுறாங்க. ஸோ இவங்களாம் எந்த கண்ட்ரி ஜீவங்களாம்? இவங்க மோஸ்டா இது ஆப்பிரிக்கா சைட்லேருந்து வர்றது ப்ரோ. ஆப்பிரிக்கன். ஸோ பட் வந்து எப்படின்னா இங்கே லோக்கலில் நிறைய பேர்கிட்ட ப்ரீட் ஆகுது, நம்மகிட்டையும் ப்ரீட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் குட்டிங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒயிட் வரும், ஒயிட் வித் பிளாக் வரும், ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது. ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல பெட்டி. இது கொஞ்சம் இதாகும். இவர் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறா? இல்லை, இவர் வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ணதில்லை. ஸோ ஸ்ட்ரெஸ் ஆவார். இது செம. இவங்க வந்து அதான் சொல்கிறேன் 2 இயர்ஸ் என்னோட ஃபீமேல் இவங்க. ஸோ இவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, யார் வந்தாலும் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இவங்களோட சைஸ் இவ்வளோ தான் மஞ்சி, இதுக்கு மேலே பெருசாக? அவ்வளோதான், இவங்க சைஸ் இவ்வளோ தான், மேக்ஸிமம் சைஸ் இவ்வளோ தான். இவன் ஒரு வாட்டி குட்டியே போட்டிருக்கா. ஓ. ஸோ இவங்களோட ரேட்லாம் என்னஜி வருது? இவங்க ஸ்டார்டிங் 10 to 12K வந்துடும் பேபி. 10 to 12. அடல்ட் வந்து 15 to 16, 17 அந்த ரேஞ்ச் வந்துடும். ஓகே. ஸோ இவங்க எப்படி ஜி போல இவங்களோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ? இவங்க 5 to 6 இயர்ஸ் இருப்பாங்க. 5 to 6 இயர்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணால் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. கேட் ஃபுட் சாப்பிடுவாங்க, மீல் வார்ம் சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பாயில் பண்ண சிக்கன் கொடுக்கலாம், சிக்கன் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே சாப்பிடுவாங்க. இவர் பார்த்தீங்களா ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாரு மேலே. சவுண்டு குத்துட்டு புசு புசுன்னுவாங்க அப்படியே. இதெல்லாம் டேம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ ப்ரைஸ் போதும். கரெக்ட். இல்லை டேம் பண்ணுறதுன்னு இல்லை, வெளில எல்லாருக்கிட்டையும் கிடைக்காத பொருள். கண்டிப்பாக. ஸோ இது ப்ரீடிங் ரேட்டும் ஸ்லோ தான். ஸோ நாங்கள் அவ்வளோ மெயின்டைன் பண்ணி பண்ணுறனால இது ப்ரைஸ் அந்த மாதிரி வந்துடும். உண்மையிலேயே வந்து செமையான ஒரு பெட்டுன்னு சொல்லுவேன் நான். கண்டிப்பாக இதை வந்து வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கி வளர்க்கலாம். செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸி டு ஹேண்டில் தான். கடிக்கல மாட்டுறாங்க, கை விட்டு கீழே இறங்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இவ எப்படி ஹேண்டில் பண்ணிங்கனாலுமே அமைதியாக இருப்பா. அப்படியே செமையாக இருக்குது. ஹாய், ஹலோ. செம க்யூட்டாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி பெட்ஸ் எல்லாம் எங்கேருந்து அதிகமாக ஆர்டர் பண்ணுறாங்க ஜி? நம்ம சென்னை தமிழ்நாட்டிலேருந்து நிறைய போதுங்க ஆர்டர்ஸ் உங்களுக்கு? நம்மளுக்கு சென்னையிலேயே வந்து நான் முக்கால்வாசி நிறையா கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி வெளியூரில் மதுரை விருதுநகர் சைட்லேருந்து கேட்பாங்க. ஸோ எங்கே கேட்டாலும் நம்ம டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். ஒன்று பஸ்ஸில் இல்லைன்னா ஏதாவது எஸ்டி கொரியர் வண்டியில் இந்த மாதிரி போகும். அதெல்லாம் தாங்க அதெல்லாம் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ நைட் டைம் ட்ராவல் தான் இவங்களுக்கு. மார்னிங் டைம் யாரும் ட்ராவல் கொடுக்க மாட்டோம். ஸோ ஹீட் தாங்க மாட்டாங்க ஒரு சில பேர். ஹாம்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப ஓவர் ஹீட் இருந்தால் ப்ராப்ளம். ஸோ அதனால் நைட் டைமில் சேஃபாக போயிடுவாங்க, எந்த ஊருனாலும் அனுப்பிடலாம். ஸோ இவங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஹெட்ஜாகுக்கு ப்ராப்ளம் கிடையாது. இவங்க ரொம்ப ஹார்ட்லி பெட்டு, நீங்கள் எப்படி வச்சுக்கிட்டாலுமே ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ஆஃப்ரிக்கன். ஸோ இது வந்து ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்கள் இந்த ஹாம்ஸ்டர்ஸ் மட்டும் ரொம்ப ஹீட்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே ஸ்வெட் ஆகிற மாதிரி ஆகி அப்படியே இதுவே ஆயிடுவாங்க, ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதனால் ஹாம்ஸ்டர்ஸ் மட்டும் மார்னிங் டைமில் ட்ராவல் விட்டுறணும். ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸாட்டிக்கான ஒரு பெட்ஸ் வந்து வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணலாம். இங்கே பாருங்கள். ஸோ இது மாதிரி எனக்கு வந்து ஒரு 50 பெட்ஸ் வேணும்னா உங்களால் ரெடி பண்ணி தர முடியுங்களா? எத்தனை வேணாலும் ரெடி பண்ணி கொடுவோம். டைம் வேணும். ஸோ ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுவோம். இது யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஸ்டாக் வச்சுக்க மாட்டாங்க. மூவ்மெண்ட் வந்து எப்படின்னா ரொம்ப கேட்கும் போது தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரீடர்ஸே பார்த்தீங்கன்னா 10 பேர்லேருந்து 20 பேர் மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கான்டாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1 வீக் முன்னாடி அவர்கிட்ட விசாரிச்சிங்கன்னா அவர் என்ன டேட்டு வந்து வாங்கணுன்ட்டு கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ வேறு பெட்ஸை பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த பெட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பெட்டு. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் பறக்கிறாரு, ஏறுறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சுகர் கிளைடர்னு சொல்லுவோம். சுகர் கிளைடர். கிளைடர். இவங்க என்னன்னா கிளைட் பண்ணிட்டே போகிற மாதிரி போவாங்க. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல ஜம்ப் பண்ணி அப்படியே கிளைட் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டேம்டு வைல்டு 2 வெரைட்டி வரும். ஸோ இவங்க டேம்டு அதனால கையில் ஹேண்டில் பண்ண முடியுது. இதுலேயே ஒரு சில வெரைட்டி வைல்டாக இருக்கும், அதெல்லாம் கையில் எடுக்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கேஜில் தான் வச்சு நீங்கள் வளர்க்க கடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கடிப்பாங்க. பட் இதெல்லாம் நீங்கள் எப்படி டேம் பண்ணுறீங்க? இதெல்லாம் குட்டியில இருந்தே மதர் கிட்ட இருந்து கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துருவோம். அதனால சீக்கிரம் எடுத்துட்டு நாங்கள் தான் அந்த பேரண்ட்ன்ற மாதிரி அதுங்களுக்கு வந்து ஃபீட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்மெல்லு, நம்ம ஹியூமன் ஸ்மெல் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா பறக்கும். இங்கே பாருங்க சைடில் அதுக்கு வந்து ஜம்ப் பண்ண இங்கே பாருங்க, பயங்கரமான ஆளாக இருக்கான் அவன். புதுசாக இருக்கிறதுனால ஏறுதோ.
ஸோ இவங்கலாம் என்ன ரேட்டுக்கு ஜி இவங்க ப்ரைஸ் 12 to 13 வந்துடும் ஈச். பேர் 25 to 20. கிடைக்கிறதே கஷ்டமாச்சு. இது கிடைக்கும். அதான் எப்படி சொல்ற, மந்த்லி ட்வைஸ், இயர்லி ட்வைஸ் தானே இவங்க ப்ரீடிங். இயர்லி ட்வைஸ் 2 குட்டிக்கு தான் போடுவாங்கன்னா. ஸோ அதுக்கேற்ற நல்ல ப்ரைஸ் அந்த மாதிரி. ஆனால் ஹேண்டிலிங் ரொம்ப சாஃப்ட் தான் இவங்க. டேம்டுன்னு இருக்குது ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸாட்டிக்கான பெட்ஸ்லாம் நம்ம வளர்க்கும் போது எதனா லைசன்சிங் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இங்கே பாருங்க. முக்காசி பார்த்து அவர்கிட்ட என்கிட்ட வரணும்னு பரிவேஷன் சொல்லி ஒரு ஆப் இருக்கு. ஸோ அதில் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பெரிய ஒர்க்கெல்லாம் இல்லை. ஸோ நார்மலாக நம்மளே கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகே. அதை தவிர வேறு எதுவும் பெரிய அங்கே தான் ஜம்ப் பண்ண போறாரு. இங்கே பாருங்க, வெயிட் அண்ட் வாட்ச். ஜம்ப், கம் ஆன் ஜம்ப். ஏன் சொல்லுவேன் நான் என் ஜம்ப். பார்த்தீங்களா, இந்த கேஜி பின்னாடி இருக்கு. எதுக்கு இப்போ என் மேலே என் கூட வரையா? ஹலோ. ஸோ இவங்களோட லைஃப் ஸ்பேன்லாம் எவ்வளோ நாள்? 25 to 26. 25 to 26. செம்ம. ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம், நம்பி ஒரு கம்பெனியன் மாதிரி இருக்கும். நைட் டைம் மட்டும் கேஜ் பார்த்து க்ளோஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நைட் ரொம்ப ஆக்டிவ். இப்போ இருக்கிறதோட டபுள் மடங்கு ஆக்டிவாக இருப்பாங்க நைட் டைமில். ஸோ தெரியாமல் கேஜி திறந்து விட்டிங்கன்னா எங்கே வீட்டுக்குள்ளே போகிறாங்கன்னே நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு லேட் ஆயிரும். செம்ம ஆக்டிவாக இருக்காரு. இங்கே பாருங்க, ஒரு இடம் சும்மா இருக்கிறாரு பார்த்தீங்களா, அங்கேருந்து இங்கே தாவறது. நல்லா டேர்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி தரலாம். எதுனாலும் என்ன குவான்டிட்டினாலும் ப்ராப்ளம். டைம் லைன் மட்டும்தான் உடனே வேணுன்றது அரேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆமாம், மற்றபடி வந்து எப்படினாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். அவர் அங்கேருந்து இங்கே ஜம்ப் பண்ண போகிறாரு. ஸோ இவங்களோட ஃபுட்டெல்லாம் என்னாச்சு? இவங்களுக்கு செர்லாக்கு, அப்புறம் கேட் ஃபுட்டு கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீல் வார்ம்ஸு, இது அதான் ஹெட்ஜாக் மாதிரி தான். சிக்கனு, கொஞ்சம் மீல் வார்ம்ஸ், இது எல்லாமே கொடுக்கலாம். நான்வெஜ்ஜும் சாப்பிடுவாங்க, வெஜ்ஜும் சாப்பிடுவாங்க. அதேமாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க இவங்க. ஆப்பிள், பப்பாயா இதெல்லாமே கொடுக்கலாம். ஓகே. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஈஸி டு மெயின்டைன் தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே சாப்பிடுவாங்க இவங்க. எல்லாமே கொடுத்துறாதீங்க. ஒயிட் ரைஸ்லேருந்து கொஞ்சம் அது கூட கொஞ்சம் கொடுக்கலாம். ஓ, ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இகுவானா. இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்காங்கன்ட்டு. என் கையில் தான் இருக்கு. என்னாச்சுப்பா அதுக்குள்ள ஏறாரு? என்னாச்சு? புதுசாக பார்க்குறாங்களா, அதனால பயந்துட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை. பெருசு எடுத்துக்கலாம். எடுக்கலாங்களா? இங்கே பாருங்க. ஸோ நல்லா டேம் பண்ணியிருக்காங்க. இதே மற்ற புதுசாக இருந்ததுன்னா டக்குனு ஓடும். ப்ளஸ் இந்த வால் அடிக்கிச்சதில்லை, இது உங்களுக்கு அந்த மாதிரி அடிக்கும்ல. ஸோ இதுதான் இவங்களோட மெயின். இது பட் டேம்டாக இருக்கும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. தலையை இப்படி போதும்போது அப்படியே கண்ணை மூடுது. சேம் லைக் டாகோட கேரக்டரைசேஷன் தான் இதுக்கு. நல்லா சாஃப்டாக ஈஸி டு ஹேண்டில் தான். இங்கே பாருங்க. ஸோ இவங்களாம் எங்கே ஜி, எந்த ஆரிஜின்லாம் எங்கே? ஆரிஜின்லாம் இவங்களது பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அந்த சைடு தான். ஸோ ஃபுல்லாக கடல் இருக்கிற சைடில் தான் இவங்களது. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே இப்போ இவங்க எல்லாமே ப்ரீட் ஆகிறாங்க. ஸோ லோக்கல் சென்னையிலேயே வந்து இவங்களதெல்லாம் நிறைய பேர் ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஏஜ் 45 to 50 இயர்ஸ் மேலே இருப்பாங்க. 45 to 50 ஆல்மோஸ்ட் ஹியூமன்ஸ். அதே மாதிரி சைஸும் பார்த்தீங்கன்னா 5.5 to 6 feet வளர்ந்துருவாங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது மேலே. இங்கே பாருங்க, மேலே தோற்றம் செம்ம சாஃப்டாக இருக்குது. ஸோ இவங்களாம் ஃபீட் எப்படி ஜி? நார்மல் ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன்ஸ். இருக்கிற சைஸுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஸோ வெஜிடேரியன்ஸ் எப்படின்னா ஃபுல்லாக கேரட்டு, குக்கும்பரு, ஸோ அதே மாதிரி மஞ்சள் பூசணி, அப்புறம் முட்டைக்கோஸ், இந்த மாதிரி ஐட்டம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன்ஸ் தான் இவங்க. ஸோ இவங்க டேம் பண்ணுறதுலாம் ஈஸிங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெகுலராக நீங்கள் கையை எடுத்து நீங்கள் தான் அதோட மாஸ்டர். இல்லை நீங்கள் அதை டெய்லியும் ஹேண்டில் பண்ணுறீங்க, நீங்கள் அதை ஃப்ரெண்டுன்ற மாதிரி அதுக்கிட்ட காட்டிட்டீங்கனாலே போதும். ஸோ மற்றபடி பெரிய ஒர்க் இல்லை. இவங்களதுல பெரிய சைஸ் எடுத்து டேம் பண்ணுறன்றது வாய்ப்பு கஷ்டம். ஸோ இவங்கெல்லாம் குட்டின்றனால உங்களுக்கு டேம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ இதுலேயே நான் பெருசு எடுத்து டேம் பண்ணலாமான்னா அது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். நல்லா கடிக்கிறாங்க. ஸோ வால்லையும் அடிப்பாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து டேம் பண்ணால் ஈஸி. இல்லை டேம்டு கரெக்டாக நல்லா டேம்டாக இருக்கான்னு செக் பண்ணி வாங்கணும். பெருசு எடுக்கிறீங்கன்னா. இவங்க ரேட்லாம் எனர்ஜி வருது. கிரீன் 8,000 வரும். மீதி வந்து அதெல்லாம் 9, இது 13,000 வரும். சைஸை பொறுத்து கொஞ்சம் ரேட் டிஃபரென்ஸாக இருக்கிறதுனால. ஸோ இவங்களோட லென்த் எவ்வளோ சைஸ் வரும்? மொத்தம் 5.5 to 6 feet. 5.5 feet தாராளமாக வந்துருவாங்க. ஸோ வாலோட சேர்த்து உடம்பு பார்த்தீங்கன்னா
ஒரு 2.5 feet வரைக்கும் இருக்கும். ஓ இது வந்து வீடெல்லாம் நல்லா பழகிடுமா? எல்லாமே பழகிரும். நீங்கள் ஃபுட்டு கொடுக்க போறீங்கன்னா அதுக்கு தெரியும், யார் இது யார் என்ன செய்கிறாங்கன்றது எல்லாமே இவங்களுக்கும் தெரியும். சூப்பர். ஸோ ரொம்ப ஒரு இது வந்து ஃபுட்லாம் கொடுக்குறீங்கன்னா பக்கத்தில் வந்து வெயிட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே செய்வாங்க. மெயின்டெனன்ஸும் ஈஸி தான். மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு சின்ன ஷெட் ரூம் மாதிரி போட்டு வச்சுட்டீங்கன்னா கூட போதும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. போகாத அளவு வச்சுக்கலாம். வெளியிலனா இதுக்கு அடுத்த சைஸ்லாம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அது ப்ராப்ளம் இல்லை. சன்லைட்டுக்கும் இவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, மழை பெஞ்சாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ரொம்ப ஹார்ட்லியான பெட். ஸோ ஃபுட்டு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே போதும். ஸோ இவர் பாருங்க, இவர் மேலே உப்பு மூட்டை ஏறி உட்காந்துருக்காரு. ஸோ இது வந்து 8,000 சொன்னேன், இந்த க்ரீன் வந்து 8,000. ஸோ இதுவும் எவ்வளோ வேணாலும், எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும், எத்தனை குவான்டிட்டி வேணாலும் கிடைக்கும். இது வந்து சீசனல் ப்ரீடிங். ஸோ இயர்லி ஒன்ஸ் தான் கிடைக்கும் குட்டிங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தான் கிடைக்கும். சின்னதாக வாங்குறது நம்ம நல்லது, ஈஸி. உங்களுக்கு எல்லாருக்கும் ஹேண்டில் பண்ணும். நீங்கள் ஒரு பெரிய கமிட்மெண்ட் இது. ஸோ நீங்கள் லைஃப்லாம் வளர்க்க போறீங்கன்னா கண்டிப்பாக 50 years சொல்லும் போது ஆப்வியஸ்லி இது வந்து உண்மையிலேயே வந்து நம்மளோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி வளருங்க. அது ஆக்சுவலாக நல்ல கம்பேனியன் சொல்லலாம். ஸோ 50 years வந்து ஒரு அனிமல் வந்து இருக்குதுன்னா பார்த்துங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், அந்த பேரட்ஸும் அதே மாதிரி தான் சேம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேர்டு ஆக்சுவலாக இவங்க வந்து எக்ஸாட்டிக் அனிமல்ஸ் இல்லாமல் பேர்ட்ஸும் வளர்க்குறாங்க. ஸோ இதை பற்றி சொல்லுங்க. இது ஸ்மால் சைஸ் கண்ணூர்னு சொல்லுவாங்க, எல்லோ ஷேடட் கண்ணூர். இது கண்ணூர். ஸோ கண்ணூரில் இவ வந்து செம்ம டேம்டு, ஏஜ் 2 years இருக்கும், இன்னுமே டேம்டாக இருப்பா. ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லி. பேர்ட்ஸ்லுமே அதே மாதிரி 2 வெரைட்டி வரும், ஒயில்டு டேம்டு. ஸோ டேம்டுன்ற மாதிரி இந்த மாதிரி கையில் ஹேண்டில் பண்ணலாம். ஒயில்டுன்றது ஃபுல்லி கேஜ்டு பேர்ட்ஸ், நீங்கள் கையிலாம் எடுக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ பேர்ட்ஸ்லேயும் 2மே அரேஞ்ச் பண்ணி தரலாம். பேர்ட்ஸ் ஆனால் ஃபுல்லாக என்கிட்ட கிடையாது. ஸோ பேர்ட்ஸ் மட்டும் ஒரு 2 or 3 days ஆகும், எது சொன்னாலும் நீங்கள். ஸோ இதெல்லாம் எப்படி இது ரேட்லாம் என்ன ரேட்டுக்கு விற்கிறீங்க? பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் லவ் பேர்ட்ஸ்லாம் 350 to 400. ஸோ காக்டெயில் அதே மாதிரி 4000 கலர் ஸ்டார்டிங். ஸோ அதுக்கு அடுத்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ. ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மேஜராக பேர்ட்ஸ்ன்னு பார்த்தா என்னோட ஸ்டாக் மட்டும் தான் வச்சிருப்பேன். ஸோ அதுல இருந்து ப்ரீடானா வெளில கொடுப்பேன், இல்லை வெளியிலேருந்து கொடுக்குறது, இல்லை வெளியிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சர்க்கிள்லேருந்து எடுத்துற மாதிரி இருக்கும். ஸோ பேர்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும், மற்றபடி மற்ற வெரைட்டிஸ் எல்லாமே நம்மகிட்ட ரெகுலராக இருக்கும். ஓகே. ஸோ இவங்களோட லைஃப் ஸ்பேன்லாம் எவ்வளோ வருது? இவங்களுக்கு 25 to 30 years தாராளமாக இருப்பாங்க. கண்ணூஸ் பேரட்னாவே வந்துருது இல்லை? ஸோ கண்ணூஸ் இவங்க. ஸோ அதே மாதிரி இருக்கிறதுலே பெரிய லைஃப் லைன்னா இது மெக்காவுஸ் இருக்கும், 50 years வரைக்கும் இருப்பாங்க அவங்க. ஸோ மற்றபடி பேர்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. டேம்டுலாம் நம்மகிட்ட வந்து ஃபுல்லி டேம்டு தான் இருக்கும். ஃபுட்டெல்லாம் நார்மலாக நம்ம கொடுக்குற மாதிரி அந்த சீட் மிக்ஸ் தான் மோஸ்ட்டாக. அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸு, ஸோ வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா பேர்ட்ஸ் நல்லாயிருக்கும். இதெல்லாம் டேர்ம்டு பேர்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வளர்க்கணுன்னா நீங்கள் டேர்ம் பண்ணால் தான் இந்த மாதிரி இருக்கும். பட் இவங்ககிட்ட நீங்கள் கேட்கலாம். ஸோ இவங்க வந்து நிறைய ப்ரீட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து என்ன ப்ரைஸ் ரேஞ்சு என்னதுன்ட்டு இவர்கிட்ட நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவார். காடையிலே சின்ன சைஸ் பறக்குது. காடையிலே ஸ்மால் சைஸ், ரொம்ப சின்ன சைஸு. ஸோ இதை பட்டன் குயில் பறக்குறாரு. ஸோ பட்டன் குயில்னு சொல்லுவாங்க இவங்கள. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, ரெட்டு, இந்த மாதிரி 4-5 கலர்ஸில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்கலாம் வந்து முட்டை வச்சா கூட பொரிக்க மாட்டாங்க, எடுத்து இன்குபேட்டரில் வச்சு தான் நம்ம இது செய்யணும். ஸோ எல்லா குயிலும் அதே மாதிரி தானா? இது இல்லை, பட்டன் குயில் மெயினாக அப்படி. இதை தவிர பார்த்தீங்கன்னா சாதா காடையும் வந்து முக்காசி உட்காரது அடையில. ஸோ இவங்க வந்து ஃபேன்சி ஐட்டம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சும்மா ஒரு ஃபேன்சிக்கு வைக்கிறது. ஸோ அதனால ப்ரீடிங் ரேட்லாம் இவங்க ரொம்ப கம்மி. ஸோ நம்மளா எடுத்து நம்ம எதுலையா வச்சாதான் உண்டு. பறக்குறாங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க? இதெல்லாம் என்ன ரேட்டு வருது? இதோட பேர் வந்து ஸ்டார்டிங் 1200 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கலர்ஸ் வைஸ் வச்சு கொஞ்சம் டிஃபர் ஆகும். மெயினாக கேட் வரக்கூடாது இல்லை? இல்லை, கேட்டு கூட பிரச்சனை இல்லை. சாதா எலி வந்துச்சுன்னா தொல்லை, சண்டை போடுங்களா? அதுங்கிட்ட சாப்பிட்றோம் இதை. அப்படிங்களா? எலியே சாப்பிடுதுங்களா? ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டம் ஜியா. பரவாயில்ல, இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களே. நைட்டு ஃபுல்லாக ஆயிரும் ப்ரோ க்ளீன் பண்ணுறதுக்கு. நைட்லாம் உட்காந்துனா ஒரு சில நேரம் ஃபுல் டே நைட்டே ஆயிரும். அப்படிங்களா? அரைகுறையாக க்ளீன் பண்ணாலும் ஸ்மெல் இருக்கும். பண்ணால் அன்றைக்கே முடிச்சு ஆகணுன்ட்டு உட்காந்தோன்னா ஒரு நைட் ஃபுல்லாகவே ஆயிரும். ஆனால் வீட்டில் வச்சு பண்ணுறதுலன்றது பேரண்ட்ஸ் எப்படி உங்களுக்கு வந்து இது பண்ணாங்க? சப்போர்ட்டிவ் தான் ஃபஸ்ட்டு. அதான் கடையாக கொடுத்தாங்க. கடையில் எனக்கு நிறைய அடி வாங்குதுன்னொன்னே சரி வேறு வழி இல்லைன்னு அந்த ஸ்டாக் காலி பண்ண முடியலன்னொன்னே மேலே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்களா ஜி? இல்லை ப்ரோ, முக்காசி தான் மார்னிங் 1 hour வந்துட்டு போவேன். அடுத்து நைட்டு 10 மணிக்கு மேலே வருவேன். 10 மணிக்கு மேலே வந்துன்னா 12,000, 12,000-1,000.
இது ஃபுட்டெல்லாம் எனர்ஜி போடுறீங்க இகுவானாக்கெலாம்? வெஜிடபிள்ஸ் தான் ப்ரோ, கேரட்டு வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் சாப்பிடும். வெஜிடபிள்ஸ் மட்டும்தான். பட் இதோட லென்த் ஒன்றும் பெருசாக வரும். 5.5 feet வரைக்கும் மொத்தமாக அவ்வளோ. 5.5 feet. ஒன்று பெருசு இருந்தது, கடிக்குது அதுன்றனால கொடுத்துட்டேன். க்ரீனு, இது க்ரீனே இருக்கும். ஐடியில் மட்டும் கொஞ்சம் க்ரீனாக இருக்கும். இது ஃபுல்லாகவே ஓகே. இதுவும் அதே சேம் பிரெட் தான். ப்ரீட் பண்ணுறது ஈஸி, ஆனால் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் ரொம்ப. எப்படி சொல்கிறது ப்ரோ, ப்ரீடிங் ஏஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு வரது கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ. அது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா அதுக்கு அடுத்து ப்ராப்ளம் கிடையாது. குட்டியில் 1-2 இவ்வளோ இருக்கனால கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாதா, 1-2 இறந்து போகும். கண்டிப்பாக வேஸ்ட் அதிகமாகுது. அது ப்ரீட் ஆக ஆரம்பிச்சுன்னா அந்த காசு எடுத்துடலாம். இப்போ எனக்கு 5 பேர் ப்ரீட் ஆகுதுனாலே போதும், 8 குட்டி 6 குட்டி தாராளமாக போடுவாங்க. ஸோ பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட பெட்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. எஸ்பெஷலி எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ் நிறையவே இருந்தது. ஒன் பை ஒன்னாக சொல்லியிருப்பாரு, ரேட் பற்றியும் சொல்லியிருப்பாரு. ஸோ இவர்கிட்ட எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்டுக்கலாம். ஸோ இதை நான் எப்படி ஆர்டர் பண்ணுறது உங்களை? ஸோ நம்ம காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருப்பீங்க. ஸோ அதில் வெளியே இருந்தாலும் ஓகே. ஸோ அப்படி இல்லைனா இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, சென்னை ஹாம்ஸ்டர்ஸ்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா அதிலே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மீன்ஸில் மெசேஜ் பண்ணாலும் அன்றைக்கி ஈவினிங்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை பண்ணி உங்களுக்கு என்ன வேணும்ன்றது பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸோ கேட்டிருப்பீங்க, அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜும் நான் ஷேர் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். உங்களுக்கு தேவையான பெட்ஸை வந்து நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் அவர் காண்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்து அப்ரோச்சபிளாக இருக்கும். காதை கடிக்கிறான் என்னன்னு தெரில, இது அப்போதுலேருந்து என்னை பார்த்த உடனே டெரர் ஆகிட்டாரு. ஸோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பெட்ஸ் வந்து நாங்கள் கவர் பண்ணோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸி டு ஹேண்டில், யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. டேர்ம் பண்ணியிருந்தாங்க நிறைய பெட்ஸு. ஸோ எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான என்விரான்மெண்ட்டில் நல்லா பக்காவே வளர்த்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையான பெட்ஸை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்க்குற வரைக்கும் ஸோ பை ஃப்ரம் மை சைட். அதுக்கு முன்னாடி இவருக்கு ரொம்பவே தேங்க்ஸு. இவ்வளோ பிஸி ஷெட்யூலில் நம்மளை அலோவ் பண்ணி இவ்வளோத்தையும் பொறுமையாக எடுத்து காட்டினாரு, எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ரொம்பவே தேங்க்ஸ் ஜி. தேங்க்யூ. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வேறு லெவலில் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பாய்.